வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். பாடியநல்லூர் சுரங்கப்பாதை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் சுரங்கப்பாதை அருகே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் 10ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழா அத்தோக்கடை கண்ணன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் இருந்து பெண்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் மற்றும் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் கும்பப்படையல் பூஜை நடைபெற்றது. இத்திருவிழாவிற்கு சுற்றுவட்டார பக்தர்கள் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.